குருபெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். 2023 முதல் 2024க்குண்டான குருபெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் பயிற்சியில் அஷ்டம குருவாக அமர போகிறாரு. கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீட்டிற்கு குரு பகவான் வரப்போகிறாரு. அஷ்டம குரு கஷ்டங்களை நீக்க போகிறாருங்க. தொழில் வேலை விஷயங்களில் ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் நீங்கக்கூடும். வேலைக்காக செய்யும் முயற்சி, புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. நல்ல தனவரவு கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டுவிட்ட இதுவரை சிக்கல்கள் உங்களுக்கு முடிவுக்கு வரும். பேச்சிற்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கைகூடும். வேலையில் இருந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீங்கி, மன உளைச்சல்கள்லாம் நீங்கி, மன அமைதியும் நிம்மதியும் அதிகரிக்கும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலையும் குடும்பஸ்தானத்திலையும் சுகஸ்தானத்து மீதும் விழுதுங்க. அப்போ உங்களுக்கு சுப விரயங்கள்லாம் அதிகமாக ஏற்படும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள், அந்த மாதிரி ஒரு சுப விரயங்கள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய விதத்தில் இந்த அஷ்டம குரு உங்களுக்கு செயல்படுவார்.